ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி லன்ச் மெனுன்னு பார்த்திங்கன்னா, காலையில் வெஜிடபிள் தோசை பாருங்கள். சுட சுட வாழையில போட்டு சாப்பிட்டா அப்படியே பசி எடுக்கும் பாருங்கள். அந்த ஸ்மெல்லு, அந்த லுக்கு, அந்த டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும் தேங்காய் சட்னி காம்பினேஷனோட. அப்புறம் மதியானம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ். இன்றைக்கி அமாவாசை, அதனால் சீக்கிரம் கொஞ்சம் அர்ஜென்ட் சமையல் தான் பண்ணினேன். அப்புறம் ஊற்றிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சுரக்காய் சாம்பார். இது நான் எப்படி காய் வாங்கணும், எப்படி வைக்கணும், எல்லாமே டீட்டெயில் உங்களுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். நான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இது. அப்புறம் பார்த்திங்கன்னா முச்சக்காய். இது ஒரு 11 போல் சாப்பிட்றது கொஞ்சம் வச்சது. கொஞ்சமாக முச்சக்காய் இப்போ இந்த சீசன் தான் கிடைக்கும் உங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அமாவாசைனால சும்மா 2 பேக்கெட் மட்டும் சாப்பாடு கொடுக்குறதுக்கு கட் பண்ணி எடுத்து பேக் பண்ணி வச்சுருக்கேன். இன்னும் நான் குழம்பெல்லாம் கட்டலை. அப்புறம் பார்த்திங்கன்னா தொட்டுக்கு என்னென்னு பார்த்திங்கன்னா பீட்ரூட் பொரியல். லன்ச் மெனு ரொம்ப சிம்பிள் தான் இன்றைக்கி. ஏன்னா வெளியில் கோயில் போய்ட்டு வந்துச்சு, அதனால் லேட் ஆகிடுது. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக் அண்ட் ஷேர் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.